ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லிப்பான் ஆர்ட்டுக்காக கொஞ்சம் திங்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அது ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது. வாங்க இது என்ன ப்ராடக்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த கவரை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டைட்டாக ஒரு கவரில் வந்து இதை ஃபுல்லாக ரேப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். செல்லோ டேப்பை கட் பண்ணிவிட்டு இந்த கவரை பிரித்து பார்த்தோன்னா உள்ளே ரப்பர் பேண்டு போட்டு அந்த பாக்கெட் ஃபுல்லாக டைட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இது என்ன திங்ஸ்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். குட்டி குட்டியாக நிறைய ஷேப்பில் இருக்க கண்ணாடி தான் வாங்கியிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு நான் காட்டுறது டைமண்ட் ஷேப்பு. இது பெருசு சின்னது அப்படின்னு 2 சைஸில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்பு. இதுலேயே பெருசு சின்னதுன்னு 2 சைஸில் இருந்துச்சு. தேர்டாக பார்க்க போகிறது ட்ரையாங்கிள் ஷேப்பு. இதுலேயே சின்னது பெருசுன்னு 2 சைஸில் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஷேப் வந்து ஸ்கொயர் ஷேப் மிரர் தான். இதில் 3 விதமாக சின்னது, மீடியம், பெருசு அப்படின்ற சைஸில் கொடுத்துருந்தாங்க. இதோட பேக்கிங் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஷேப் வந்து ஐ ஷேப்பில் மிரர் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பெருசு சின்னது அப்படின்னு 2 சைஸில் தான் வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட் கோபுர போட்டு ஷேப்பில் வந்து மிரர் கொடுத்தாங்க. பெருசு சின்னது சைஸ் தான் இருந்துச்சு. இதோட விலை 129 ரூபா. பாய்.